இன்னைக்கு நம்ம அவல் வச்சு செய்யக்கூடிய டேஸ்டியான பால் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மார்னிங் லேட்டாக எழுந்திரிச்சாலும் டக்குன்னு செய்யக்கூடிய ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் இந்த அவல் பால் புட்டு. சாப்பிட்றதுக்கும் நல்ல சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம அவலை மீடியம் ஹீட்டில் 3 மினிட்ஸ் வறுக்கணும். அவல் தொட்டு பார்க்கும்போது சூடேறி இருந்தால் போதும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைன் பவுடராக திரிச்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதில் உப்பு போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டே நீங்கள் அதிகமாக பால் சேர்த்துட்டிங்கன்னா அவல் கட்டி ஆகிடும், சாப்பிட நல்லா இருக்காது. இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப்பு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், கட்டி ஆகிடாமல். அந்த மாவு கட்டி ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா புட்டு நல்லா வராது. பாருங்கள், விரவுனதுக்கப்புறமா மாவு இப்படி உதிரி உதிரியாக தான் இருக்கணும். ஒருவேளை நீங்கள் தேங்காய் பால் அதிகமாக சேர்த்து கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஜல்லடையில் போட்டு லைட்டாக சலிச்சுட்டு அதுக்கப்புறமா அவிச்சு எடுத்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த அவல் பால் புட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.